உலகமெங்கும் வாழும் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நம்மளுடைய சேனலுக்கான டெலகிராம் பேஜ் இருக்கு அண்ட் வாட்ஸ்அப் பேஜ் இருக்கு. சோ அங்க போயிட்டு நம்மளுடைய சேனலை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. அங்க நம்ம போடக்கூடிய ரீசன்ட் டைம்ல அமேசான் அண்ட் பிளிப்கார்ட், மிந்த்ரா, மீஷோ, ஜியோ இந்த மாதிரி எல்லா இடங்கள்ல இருந்து வரக்கூடிய ஆஃபர் அண்ட் அப்டேட்ஸ் எல்லாத்தையுமே நம்மளுடைய டெலகிராம் சேனல்ல ஷோரா நீங்க தெரிஞ்சுக்கலாம். இமீடியட்டா ஃபாலோ பண்ணிக்கோங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்தரா வரக்கூடிய நிறைய ஆஃபர் அப்டேட்ஸ் மிஸ் பண்ணாதீங்க, தெரிஞ்சுக்கலாம். லிங்க் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன், போய் செக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா டாப் 5 பெஸ்டா வரக்கூடிய இமர்ஷன் ராட் வாட்டர் ஹீட்டர் மாடல் தான் டீடைலா பார்க்க போறோம். வாட்டர் ஹீட்டர் அப்படினாலே கண்டிப்பா மழை காலத்திலயுமே சரி, அதே மாதிரி பனிகாலங்கள்லயுமே சரி, நமக்கு அதிகமா தேவைப்படக்கூடிய ஒரு பெஸ்டான ப்ராடக்டா இருக்குங்க. ஏன்னா எல்லாரோட வீடுகள்லயுமே நான் முன்கூட்டியே நிறைய வீடியோல சொல்லியிருக்கேன். நம்மளால பாத்தீங்கன்னா அட்டாச்டா இருக்கக்கூடிய பாத்ரூம்ல மட்டும் தான் நம்மளால இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டரா இருக்கட்டும், ஸ்டோரேஜ் கெய்சரா இருக்கட்டும் இதெல்லாம் யூஸ் பண்ண முடியும். பட் ஆனா ஒரு சில வீடுகள்ல பவர் சப்ளை டைரக்டா பாத்ரூமுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்காது, வாட்டர் சப்ளை இருக்காது. சோ டேப் வாட்டர் அந்த காலத்துல கட்டப்பட்ட வீடா இருக்கும், இந்த மாதிரிலாம் இருக்கும். அந்த மாதிரி இடங்கள்ல எல்லாம் நம்ம இமர்ஷன் ராட் வாட்டர் ஹீட்டர் தாராளமா யூஸ் பண்ணலாம். இதுக்கு 16 amp சாக்கெட் பாக்ஸ் இருந்தாலே நம்ம அழகா பாத்தீங்கன்னா நம்ம அதை இன்சர்ட் பண்ணி ரொம்ப ஈஸியாவே பாத்தீங்கன்னா வாட்டரை பாத்தீங்கன்னா ஹாட் வாட்டரா கன்வெர்ட் பண்ணிக்கலாம். சோ இப்போ நம்ம ஒரு சில இமர்ஷன் ராட் வாட்டர் ஹீட்டர்லாம் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா. நம்ம ஒரு நார்மலா ஒரு ஹாட் வாட்டர் ஹீட்டர் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா அதுல வாட்ஸ் ரேஞ்ச் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமானது. அதிகப்படியான வாட்ஸ் மோர் தென் 1500 வாட்ஸ் இருக்க மாதிரியான ஒரு நல்ல இமர்ஷன் ராட் வாட்டர் ஹீட்டரை சூஸ் பண்றதுக்கு பாருங்க. அடுத்தபடியா ரஸ்ட் ரெசிஸ்டண்டா வரக்கூடிய மெட்டீரியலா அது இருக்கணும். கூடவே நம்ம காப்பர் பில்டர்லயும் நிறைய ப்ராடக்ட் மார்க்கெட்ல அவைலபிளா இருக்கு. அட் தி சேம் டைம் நம்மளுக்கு நார்மலா இருக்கக்கூடிய ஹார்ட் ஆனடைஸ்லயுமே இருக்கு நிறைய ப்ராடக்ட். ஷூரா ஷாக் ப்ரூஃப் மாடலா நம்ம வாங்கக்கூடிய அந்த இமர்ஷன் ராட் வாட்டர் ஹீட்டர் இருக்கணும். ஹீட்டிங் எலிமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் காப்பர், ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் இந்த மாதிரி நல்ல குவாலிட்டியா பில்ட் பண்ணிருக்காங்களான்றதை செக் பண்ணிட்டு வாங்குங்க. ஈஸி ஆபரேஷன் பண்ற மாதிரி நல்ல பெட்டர் கிரிப்பா ISI சர்டிஃபைட்ல வரக்கூடிய இமர்ஷன் ராட் வாட்டர் ஹீட்டரா நீங்க சூஸ் பண்ணுங்க. நம்ம நார்மலா கெய்சரை கம்பேர் பண்ணும்போது இந்த மாதிரி இமர்ஷன் ராட் வாட்டர் ஹீட்டர் நம்ம யூஸ் பண்றோம் அப்படின்னா பவர் நம்ம யூஸ் பண்ணக்கூடியது ரொம்பவே குறைவா தான் எடுக்கும். ஷூரா பக்கெட் ஹூக் கொடுத்திருக்காங்களா, அதுல மேக்ஸிமம் லெவல் மினிமம் லெவல் நம்மளுக்கு ப்ரொவைட் பண்றாங்களா அப்படிங்கிற மாதிரி பாருங்க. ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி தராங்களா இல்ல பாத்தீங்கன்னா ப்ராடக்ட் வாரண்டி தராங்களா அப்படிங்கறத பாருங்க. ரீப்ளேஸ்மெண்ட் அப்படின்னா என்ன ஃபால்ட்டா இருந்தாலுமே அவங்க ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. இதுலயே நார்மல் ப்ராடக்ட் வாரண்டியா இருந்தது அப்படின்னா சர்வீஸ் சென்டர் எடுத்துட்டு போயிட்டு நம்ம சர்வீஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். அந்த வாரண்டியுமே 1 year 2 year அப்படிங்கறதையும் ஷூரா பாத்துக்கோங்க. இதுல டிஃபரெண்டான வாட்ஸ் ரேஞ்சில் இருக்குங்க. ஸோ 1500 வாட்ஸ், 2000 வாட்ஸ் இந்த மாதிரி இருக்கு. ஸோ நமக்கு எது பெனிஃபிட்டா இருக்கும் அப்படிங்கறத பார்த்துட்டு எது நம்மளுடைய பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா இருக்கு அந்த ப்ராடக்டா பார்த்து வாங்கிக்கிறது நல்லது. இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்களை பேஸ் பண்ணி டாப் 5 பெஸ்டா வரக்கூடிய இமர்ஷன் ராட் வாட்டர் ஹீட்டர் மாடல்லாம் பார்க்கலாம். வாங்க இன்னைக்கு இருக்க வீடியோக்குள்ள போகலாம். 8th பிளேஸ்ல கேண்டிஸ் இமர்ஷன் ராட் வாட்டர் ஹீட்டர் பத்தி பார்க்க போறோம். வாட்டர் ப்ரூஃப் இமர்ஷன் ராட் வாட்டர் ஹீட்டர் 1500 வாட்ஸ்க்கான நிக்கல் பிளேட்டிங் டு ரெசிஸ்ட் கரோஷன்காக தராங்க. ஹெவி டியூட்டி நிக்கல் கோட்டிங் ஆன் த எலக்ட்ரிக் ஹீட்டர்ல ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. கம்ப்ளீட்லி டிசைன் ஃபார் லாங் டேர்ம் யூஸ்க்காக வருது. ISI சர்டிஃபைடும் கூட. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 329 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க பேஸ்ட் ஆன் 652 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 7th பிளேஸ்ல லாங் வே இமர்ஷன் ராட் வாட்டர் ஹீட்டர் பத்தி பார்க்க போறோம். 1500 வாட் இமர்ஷன் ராட் வாட்டர் ஹீட்டர் மாடல் வாட்டர் ப்ரூஃப் அண்ட் ஷாக் ப்ரூஃப் ப்ரொடெக்ஷனுக்காக வருது. ISI சர்டிஃபைட் வித் 1 yearக்கான வாரண்டியோட தராங்க. 1 yearக்கான லிமிடெட் டொமஸ்டிக் பிராண்ட் வாரண்டியும் இதுல ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 399 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 10 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க பேஸ்ட் ஆன் 3 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 6th பிளேஸ்ல கிராம்ப்டன் இமர்ஷன் ராட் வாட்டர் ஹீட்டர் பத்தி பார்க்க போறோம். 1000 வாட்கான இமர்ஷன் ராட் வாட்டர் ஹீட்டர் மாடல் ஹேர் பின் டியூப்லர் எலிமெண்ட் ஹீட்டிங் எலிமெண்டா கொடுத்திருக்காங்க. காப்பர் மேட் இமர்ஷன் ராடா வருது. ஹெவி டியூட்டி லைட் இண்டிகேஷன் மாடலாவும் கொடுத்திருக்காங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 478 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க பேஸ்ட் ஆன் 14243 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 5th பிளேஸ்ல டிஜி ஸ்மார்ட் இமர்ஷன் ராட் வாட்டர் ஹீட்டர் பத்தி பார்க்க போறோம். 2000 வாட் வாட்டர் ப்ரூஃப் ஷாக் ப்ரூஃப் மாடலா வருது. லைட் இன் வெயிட், ரிச் அண்ட் எலகண்ட் இன் ஃபினிஷ்ல வருது. ஹை கிரேட் ABS ஹேண்டில் வித் பக்கெட் ஹோல்டர்ஸோட ப்ரொவைட் பண்றாங்க. ஹெவி டியூட்டி நிக்கல் கோட்டிங் அண்ட் எலக்ட்ரிக் ஹீட்டரா வருது. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 548 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க பேஸ்ட் ஆன் 540 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு.
4th பிளேஸ்ல உஷா இமர்ஷன் ராட் வாட்டர் ஹீட்டர் பத்தி பார்க்க போறோம். ஷாக் ப்ரூஃப் பிளாஸ்டிக் டாப் கம்ப்ளீட் ப்ரொடக்ஷனோட வருது. காப்பர் டியூப் எலிமெண்ட் ஹீட்டிங் ஃபார் ஃபாஸ்ட் ஹீட்டிங்காக கொடுத்திருக்காங்க. பிளாஸ்டிக் ஹேங்கிங் புக் ஃபார் சேஃப் ஆபரேஷனுக்காக வருது. நிக்கல் பிளேட்டிங் 1.5 மீட்டர் லாங் பவர் காரோட வருது. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 579 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 3824 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. Third பிளேஸ்ல பஜாஜ் இமர்ஷன் ராட் வாட்டர் ஹீட்டர் பத்தி பார்க்க போறோம். வாட்டர் ப்ரூஃப் 1500 வாட்ஸ் இமர்ஷன் ராட் வாட்டர் ஹீட்டர். பிளாஸ்டிக் ஹேண்டில் டு பிரிவென்ட் ஃப்ரம் ஷாக் அண்ட் ரஸ்ட். வாட்டர் ப்ரூஃப் சீல்டு டெர்மினல் ஃபார் சேஃப்டிக்காக தராங்க. கம்ஸ் வித் 2 இயர்ஸ்க்கான வாரண்டி ஆன் ப்ராடக்ட்டுக்கு ப்ரொவைட் பண்றாங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 705 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 4355 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. செகண்ட் பிளேஸ்ல ஹாவர்ஸ் இமர்ஷன் ராட் வாட்டர் ஹீட்டர் பத்தி பார்க்க போறோம். நிக்கல் பிளேட்டிங் ஃபார் கரோஷன் ரெசிஸ்டன்ஸ் ஹீட்டர் வருது. எஃபிஷியன்ட் ஹீட் ட்ரான்ஸ்ஃபர் ஹீட்டிங் எலிமெண்ட். வாட்டர் ப்ரூஃப் ISI மார்க் 3 பின் மோல்டட் பிளக் ஓட தராங்க. ஹீட்டிங் இண்டிகேட்டர் வித் 1500 வாட்ஸ் வரைக்கும் வருது. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 774 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 21336 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல ரேகோ இமர்ஷன் ராட் வாட்டர் ஹீட்டர் பத்தி பார்க்க போறோம். 1500 வாட்ஸ்க்கான ஜாப்பனீஸ் டெக்னாலஜி எலக்ட்ரிக் வாட்டர் ஹீட்டர் மாடல் வித் வாட்டர் ப்ரூஃப் அண்ட் ஷாக் ப்ரூஃப் ப்ரொடக்ஷன்ஸோட வருது. இன்ஸ்டன்ட் ஹீட்டிங் வித் பக்கெட் ஹோல்டர்ஸோட தராங்க. ISI சர்டிஃபைட் 2 இயர்ஸ்க்கான ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியும் ப்ரொவைட் பண்றாங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 849 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 9963 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. இப்போ நீங்க பார்த்த இந்த இமர்ஷன் ராட் வாட்டர் ஹீட்டர் எல்லாத்தையும் Flipkart and Amazon அதெல்லாம் செக் பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயே பின் பண்றேன். வேணும் அப்படினா ஓபன் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. மீண்டும் உள்ள சூப்பரான ப்ராடக்ட் வீடியோஸ் signing off Vijay. Bye bye. See you. Have a nice day.